ஹாய் அண்ட் ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு ஷங்கர் போட்ஸ் சேனல். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி புக் போகிறோம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சண்டே. சண்டேனாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெகுலராக ஃபார்ம் அப்டேட் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஃபார்ம் அப்டேட் தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா போக சொல்கிறோம். வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி சேனலுக்கு போச்சு வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் பட்டனை வந்து பார்த்தீங்கன்னா ஆலில் வச்சுக்கோங்க. சரி வாங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் அப்டேட்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபஸ்ட்டு பார்க்க போகிற பேர் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் வந்து ரெசிஸ்டிஃபைட். ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேங்கிள். போன வீக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எக்கில் தான் இருந்தாங்க. இந்த வீக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எக் வந்து பார்த்தீங்கன்னா 6 எக் கிட்டத்தட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். 6 எக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து எந்த ஒரு சிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பொறிக்கலை. பட் இட்ஸ் ஓகே, பரவாயில்ல. இவங்க வந்து பொறுமையாகவே அடகாத்து வரட்டும். பட் இவங்க சிக்ஸ் ரிசல்ட்டை காப்பாற்றி கொண்டு வருவாங்கன்னு தெரியல. ஏன்னா போன கிளச்சே நிறைய பேருக்கு தெரியும். எல்லா சிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாங்க. ஏன் எதுக்கு இந்த ரீசன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. பட் வந்து நிறைய சிக்கும் எல்லா சிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாங்க. பார்ப்போம் இந்த வாட்டி ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. கிட்டத்தட்ட ஒரு இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த 6 எக்கில் ஒரு 5 சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் எத்தனை சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றி கொண்டு வருவாங்கன்னு தெரியல. அட்லீஸ்ட் ஒரு 3 சிக்காவது வெளியே கொண்டு வந்துட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பரவாயில்ல, நல்ல ஒரு அப்டேட்டாக தான் இருக்கும். பட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போக அடுத்தடுத்த வீக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். இந்த வீக் வந்து பொறுத்த வரைக்கும் வந்துன்னா 6 எக் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. நம்மளோட ரெண்டாவது பேர் வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். ரெண்டாவது பேர் போன வீக் வந்து ஒரு 5 கிலோ சம்திங் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், 5 6. பட் இந்த வீக் வந்து ஒரு சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா பொறிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 நாளைக்கு ஒருக்கா ஒரு நாளைக்கு ஒருக்கா வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 2 சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பொறிச்சிருவாங்க. மொத்தமாக இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக கண்டிப்பாக 3 வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றி கொண்டு வந்துருவாங்க. அதில் எனக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. பார்த்தீங்கன்னாவே திரும்ப நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அடகாட்டிருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு லைக் போடாமல் போயிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு லைக் போடுங்க. அப்டேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு வீக்லி ஒரு வீடியோ தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இன்னும் இந்த வாரம் இன்னும் கொஞ்சம் அப்படி தான் இருக்குன்னு. பட் பார்ப்போம், இந்த வாரம் என்னால் முடிஞ்சால் நான் 2 வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போட்டுறேன். நம்மளோட 3வது பேர் பார்த்தீங்கன்னாவே தெரியும். மெயிலும் ஃபீமேல். மேல் அந்த ஒயில்ட் ரெசிஸ்டிஃபைடு தான். பட் நான் அதை வந்து ஏற்கனவே மாற்றணும்னு சொல்லியிருப்பேன். எங்கே ப்ரோ உள்ளெல்லாம் எக் இருந்தது, அதெல்லாம் என்ன ப்ரோ பண்ணீங்க அப்படின்னு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஃபார்ம்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ கீழே கிடக்குது அப்படின்னு. பட் அது வந்து இந்த ஃபீமேல் தான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போட்டுருது. 5 எக்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே போட்டுருது. இது எதனால என்ன தெரியல. மேபி அதுக்கு அந்த பானை செட் ஆகாமல் இருக்கலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெயிலை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிட்டேன். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு மெயில் விட்டுருக்கேன். அது மறக்காமல் என்னென்னு வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வீடியோவில் இன்ட்ரோலேயே வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருப்பேன். போய் வந்து செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அதை தான் தெரிஞ்சிருக்கும் அந்த புது பேர்டு இதுன்னு. இப்போ நம்ம மெயில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்ருக்கீங்க. அது ஒரு நார்மல் க்ரீன். பட் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோபால்ட் ப்ளூ எல்லோ ஃபேஸு. அவங்களோட எல்லோ சீரிஸ் வந்து அங்கங்கே இருக்கும். அதோட மெயில் தான் வந்து அவங்களோட ஃபீமேல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 எக் வரைக்கும் வச்சிருக்காங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்களோட ஃபஸ்ட் கிளச்சினாலும் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். சரி வாங்க, நம்மளுடைய அடுத்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். அடுத்த பேர் போன வீக் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அதே 5 எக்கில் தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 சிக்கு 4 சிக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரிசல்ட் பார்ப்போம். மெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு ப்ளூ தான். அதே மாதிரி ஃபீமேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான க்ரீன் தான். மற்றபடி இவங்களுக்கு சொல்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு பெருசாக இல்லை. பட் போன பேர் இவங்க வந்து இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நான் ஒரு 10 நாள் ரெஸ்ட் கூட இருந்தேன். அப்போ வந்து வேறு ஒருத்தவங்க பேராக இருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் க்ரீனோட தான். அதனால் இவங்ககிட்ட வந்து அந்தளவுக்கு நான் ரிசல்ட் எதிர்பார்க்க முடியாது. எனக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் போட்டால் கண்டிப்பாக மேக்ஸிமம் நார்மல் தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எந்த வேறு ஒரு மியூட்டேஷனும் கிடைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பில்லை. வீடியோக்கு லைக் போட போயிட்டு இருந்தால் மறக்காம லைக் போடுங்க. அடுத்த பேர் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து போடணும்னு சொல்லியிருப்பேன். ஆக்சுவலாக அந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட எக்ஸ்லாம் எடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3 எக் வச்சுருந்தாங்க இல்லையா. அதோட கோபால்ட் ப்ளூ அவங்களுக்கு ஒரு 2 எக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு பேருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 எக் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து வச்சிருக்கோம். ஏன்னா இவங்களுக்கு ரெஸ்ட் விட வேண்டியது. அப்புறம் அப்படியே போயிட்டு இருந்தால் அடுத்த கிளச்சா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போயிடுவாங்க. எக்ஸையே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வேறு இதில் வச்சுட்டேன். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீக் நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணிடுறேன். எந்த கவனையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படவே தேவையில்லை. இப்போதைக்கு இவங்களை பொறுத்த வரைக்கும் உள்ள ஒரு 5 எக் இருந்தாங்க. அவங்களோட 5 எக் நம்ம வந்து மாற்றி வச்சிட்டோம். அடுத்த பேர் போன வீக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெஸ்ட் அவுட் பண்ணியிருந்தாங்க. அடுத்த 2 சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து நல்ல க்ரோத்லேயே இருக்காங்க. பட் என்ன இந்த ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபெதர் பக்கிங் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் ரெசிஸ்டிஃபைடு. மேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைல்யூட் வித் எல்லோ மிக்ஸ்டாக இருப்பாங்க. சிக்ஸை பார்த்தீங்கன்னாவே மெயிலை பார்க்கவே தேவையில்லை. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சு வச்ச மாதிரி இருப்பாங்க. இல்லைனா 2 சிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்காங்க. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ரோத்லேயும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா லைக்கை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா தட்டி விட்ருங்க. மறக்காம அந்த எந்த ஒரு புது பேர்டு அதை முடிஞ்சவங்களோட அதோட மியூட்டேஷனையும் வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களோட கமெண்ட் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். அப்படியே வந்து மறக்காம ஒரு லைக்கையும் தட்டி விட்ருக்கேன். அப்படியே சேனல் போட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா 3 சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ரோத்தில் இருக்காங்க. பட் ஃபெதர் பேக்கிங் ரொம்ப ஓவராக இருக்குது. அந்த ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் பின்னால் முதலில் எதுவுமே இல்லாமல் இருக்கும். பார்ப்போம் இன்னொரு 1 or 2 days வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் நெஸ்ட் அவுட் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கப்புறம் மெயில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஃபீட் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள எனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் இருந்தது. அது எனக்கு அதுக்கு மேலே என்னோட அதுக்குள்ளேயே இப்படியா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நீங்களே வெயிட் பண்ணி பாருங்கள்.
ஸோ ஆக்சுவலாக கேமரா அப்படி மேலே கொண்டு போனேன். எத்தனை பேருக்கு இங்கே தெரியுதுன்னு தெரியல. ஸோ ஒரு எக் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்ததுன்னா வச்சுட்டாங்க. ஸோ இவங்களுக்கும் இந்த கிளச்சோட நிறுத்த வேண்டியது. பட் அதுக்குள்ளே மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக் வரைக்கும் வச்சுட்டாங்க. சரி பரவாயில்ல, நம்ம வேறு ஏதாவது ஒரு போர்டு கூட கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சிடலாம். ஸோ கொஞ்சம் வாய்ஸ் வந்து மாறினாப்புல ரூம். இதுக்கான காரணம் 3 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா கோல்டுங்க, ரொம்ப லைட்டாக கோல்டாக இருக்குது. ஸோ அதனால் என்னோட கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வச்சுருக்கீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒரு போர்டு. ஸோ ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஸோ நான் இவங்களுக்கு நிறையா டைம் கொடுத்துட்டேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இது எதுவும் எக்கே வைக்கிறாப்புல இல்லை. ஸோ மேட்லாம் ஆகிட்டாங்க. பட் இன்னும் வந்து எக்கே வைக்கல. ஸோ அதனால் அவங்கள வந்து எடுத்துட்டேன். நம்மளோட அடுத்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ போன வீக் 3 எக் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த வீக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதே 3 எக் தான். ஸோ நான் இவங்ககிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா 2 எக் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருந்தேன். அதாவது அந்த ரெசிசிவ் பைட் எல்லோ சீரியஸ் ரெசிசிவ் பைடு. ஸோ அவங்களோட எக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 2 வச்சுருந்தேன். ஸோ இவங்க பார்ப்போம் எந்த அளவுக்கு ரிசல்ட்டை வந்து எதிர்பார்த்து தர்றாங்கன்னு. ஸோ ஃபஸ்ட் கிளச் எக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் கீழே எப்படி தள்ளி விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் 2வது கிளச் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம் 3 எக் வரைக்கும் தான் போய் வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இன்னும் ஒரு நல்ல ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கிடைக்கிறதில்ல. ஏன்னா அவங்களோட ஃபஸ்ட் கிளச்சே வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதில் ஏதாவது கற்றுருந்தா கூட கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே தள்ளி விட்டாங்க. ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் தர்றாங்கன்னு. சரி வாங்க இப்போ நம்மளுடைய கடைசி பேரை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு புதுசாக ஒரு போர்டு வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்கேன்னு. ஸோ அது என்னென்ன மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் அதோட மியூட்டேஷனே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம கிளிக் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ நம்ம கடைசி பேர் ஸோ போனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 சிக் கண்டிப்பாக பொரிச்சிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். பட் உள்ளே போய் பார்த்தப்போ எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேட் ரிசல்ட்டாக தாங்க இருந்தது. ஸோ ஒரே ஒரு சிக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ மற்ற எல்லா சிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டுட்டாங்க போல். ஸோ ஃபஸ்ட்டு கிளச்சினால என்னால, அதாவது செகண்ட் கிளச். ஸோ இவங்களும் ஃபஸ்ட் கிளச் எக் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ செகண்ட் கிளச்சில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரே ஒரு சிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு எக் இருக்குது. ஸோ பார்ப்போம் இந்த அளவுக்கு வெயிட் பண்ணி பார்த்தா அடுத்த நாள் ரிசல்ட் தர்றாங்களா என்னென்னு. ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ இந்த வீக் மேபி நான் ஒரு 2 வீடியோ வரக்கு வாய்ப்பு இருக்குது மக்களே. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்த வீக்லாம் போகும்போது கண்டிப்பாக டெய்லி ஒரு வீடியோ கொடுத்துட்றேன். ஸோ இப்போ கொஞ்சம் ஒர்க்கில் இருக்கேன் அவ்வளோதான். ஸோ ஓகே கைஸ், ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கும். ஸோ கீழே நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் எப்போ வேணால் கேளுங்க. ஸோ இப்போ ஸ்கூல் போயிட்டு இருக்கங்காட்டி கண்டிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து ரிப்ளை பண்ணிடுறேன். ஸோ அப்படி இல்லைன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய பேர் இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே ரிப்ளை பண்ணிடுவாங்க. ஸோ ஜாயின் பண்ணாதவங்க மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ ஒரே ஒரு சிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுக்கப்புறம் ஒரே ஒரு எக்கு. மற்ற எல்லா சிக்குமே பிடிச்சிருச்சு. பட் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் அவுட்டான சிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். ஸோ அடுத்து இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பை பை. செய்யும் மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பை.